மாப்பிள இந்த மெடிக்கல்ல வந்திருக்கேன். வீட்டுக்கு மாத்திரை வாங்கிட்டு போலான்னு. கடைக்கு தானே போலாம் போலாம். சரி சொல்லு. சொல்லுங்க. இந்த ஒரு நிமிஷம் சார். மாப்பிள ஓகே. நீ சொல்லு மாப்பிள. ஆ 2 மாப்பிள்ளைக்கு. சரி ஒண்ணு போதுமா? சரி ஓகே விடு. ஆ சரி மாப்பிள, இப்ப காசு எப்படி மாப்பிள? எல்லாமே ஷேர் பண்ணி போற மாதிரியா இல்ல எப்படி ஒரு ஆள் மட்டும் வர மாதிரி? ப்ரோ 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 மொத்தம் 10,500 பில்லு ப்ரோ. உங்களுக்காக ஒரு ரூபா டிஸ்கவுண்ட். 10,499 ரூபா. ப்ரோ உங்களுக்காக ஆஃபர் பண்ணிருக்கேன் ப்ரோ. ஏய் என்னடா இதெல்லாம்? ப்ரோ நீங்க சொன்ன மருந்து தான் ப்ரோ. நீங்க சொன்ன மருந்து தான் ப்ரோ. அட பைத்தியக்கார நாயே. ப்ரோ எதுக்கு ப்ரோ அடிச்சீங்க? நான் எழுதுனதான் ப்ரோ எடுத்து வச்சிருக்கேன் நானு. டேய் நான் எழுதுனதெல்லாம் சரக்கு பேர்ரா. சரக்கா? ஏய் எல்லாமே ஓகேடா. ஆனா இது என்னடா கேம்பஸ் வாங்கி வச்சிருக்க? ஏன்னா போட்டு சுத்துறதுக்கு. அது 10வது சைஸ் எடுத்து வச்சிருக்க. இந்தா புறா. ஏய் நான் வேணா உங்க சீட்டுக்கு எடுத்து தட்டுமா? சரி நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?